ஹாய்ங்க, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த தீபாவளி அண்ட் நவராத்திரிக்கான ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷனுங்க. ஸோ இந்த கண்ணாடி வளையல் பார்த்திங்கன்னா டூலிப் பேங்கிள்ங்க. இந்த டூலிப் பேங்கில் இருக்கக்கூடிய ஹைலைட்டே இதில் இருக்கக்கூடிய கிறிஸ்டல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூலிப் டிசைனில் இருக்கும். ஸோ டூலிப் ஃப்ளவரில் தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் அந்த டூலிப் ஃப்ளவரே இந்த அழகான கண்ணாடி பேங்கிளில் பார்க்கும்பொழுது இன்னும் அழகாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வருதுங்க. லைட் கலர், டார்க் கலர். ஸோ எல்லா கலர்ஸுமே ஒவ்வொன்றும் அவ்வளோ யூனிக்காக இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு ஸ்டோன் எஃபெக்டும் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பேங்கிளோட சைஸ் பார்த்திங்கன்னா 2.4லேருந்து 2.8 வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த கிறிஸ்டல் பேங்கிள் கண்டிப்பாக உங்களோட பேங்கிள் வார்ட்ரோப்பில் இருக்க வேண்டிய ஒன்று, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த பேங்கிள் இப்போ நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். பேக்கிங்கும் பார்த்திங்கன்னா செம சேஃபான பேக்கிங்குங்க. ஸோ நம்ம பேக்கிங் பற்றி சொல்லவே வேண்டாம். நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸ்லேருந்து அவ்வளோ ஹாப்பி கஸ்டமர்ஸ் சூப்பராக ப்ராடக்ட் ரிசீவ் ஆயிருக்குன்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் ஆர்டர்